அரிசி போட சாப்பிடுமா? வா, செம்ம எக்ஸ்பீரியன்ஸு. ஹே கைஸ், ஸோ வெல்கம் பேக் டு அவர் சேனல் ஹங்கரி குண்டாஸ். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து ஃபண்டரா அப்படின்ற ஒரு பார்க் மாதிரி இருக்குது. இங்கே வந்து ஒரு டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் கோழி, அதுக்கப்புறம் வந்து பேர்ட்ஸ், அதுக்கப்புறம் போனி, ஹார்ஸு, ஷூட்டிங், ஒரு ஜாலியாக ஒரு என்டர்டைன் பண்ணுற மாதிரியான ஒரு பிளேஸ் வந்து இங்கே ஏலகிரியில் அமைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட அந்த நிலாவூர் கிட்டே இருக்குது இந்த இடம். ये பார்த்தா 8 kg இருக்கு. யுஎஸ்ல இருந்து வந்து. அப்படிங்களா? பிரம்மா. பிகெஸ்ட் கோழி இருக்கு. பிகெஸ்ட் போண்டா கோழி. இல்லங்க நான் அப்புறம் பேசுறேன். போண்டா கோழி. இது பார்த்தா பேஷன் பெப்பர் பிரான்ஸ். இது பார்த்தா 7 kg. இது 7 kg. கிளைமேட்டுக்கு இருக்குதா? கரெக்ட். லைஃப் எவ்வளவுங்க இதுக்குலாம்? சார் சிக்கன் போடுறது லைஃப் பண்ணுங்க. இது வந்து black சிக்கன் சொல்லுவாங்க சார். இது பார்த்தா blood meat bone எல்லாமே black. கருங்கோழிமா சார்? கருங்கோழின்றாங்க. அதான் சார். இது பார்த்தா மத்திய பிரதேஷ். இது வந்து பிரீசல் சார். இது பிரீசல். கருங்கோழி தான் ரொம்ப நல்லதுன்றாங்க. ஆமா சார். 0 கொலஸ்ட்ரால் சார். அது 0 கொலஸ்ட்ரால். நம்ம தமிழ்நாட்டுல எங்க கிடைக்குது? இதுவும் கருங்கோழியா? இது ஒரு மாதிரி பிச்சிக்குது. இது சார். இது பிரீசல். உங்களுக்கு வேணுமா? அந்த டைம் சொல்லுங்க, நான் ரெடி பண்றேன். இது பார்த்தா சில்கி சைனா வந்து दो रीजन नेक्स्ट लेवल சைனா காரல நல்லவே இல்ல. போனதே கோழி கொஞ்சம் நிறைய வந்து. இப்போ நான் அமெரிக்கா போயிட்டோம். இது அமெரிக்கா போயிட்டோம். அமெரிக்கா ஆனா உண்மையில நாட்டுக்கோழி. இது நம்ம நாட்டுக்கோழியா? வந்து பாரு. How it is, sir? What?
Ostrich. Wow. குடிப்பானா டாடி இங்க வர சொல்றாரு இங்க வா ஆண்டி இங்க வாங்க என்ன சொல்றது Pony. This is donkey, na? I'll go with that guy. Sama kan dia kata? Roshan dah terala. Birds. Daddy, நம்ம வீட்ல பண்ணலாமா ஒரு இந்த மாதிரி? Wow. பா செம்ம எக்ஸ்பீரியன்ஸ். இது என்ன parrot இது? காலாக்காட். Blue monk parrot. Hello. இது மட்டும் தான் உட்காந்து ரெண்டு பக்கமும் உட்காந்து கடிக்குது கடிக்குது அப்பா கடிக்குது ஒன்று வந்து மேலே வந்து உட்காந்துருக்கு அப்பா ஹைலைட் என்னன்னா இந்த சீடை வந்து அது பிரிச்சு கீழே போடுது பாருங்க பிரிச்சு கீழே போடுது பாருங்க அந்த மெக்காவ் எனக்கு கொடுங்களேன் இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ப்ளூ கோல்டன் மெக்காவ் இது என்ன பேர்டு கிரீன் பேரட்ல
சிப்பி பாறை. ஹே கைஸ், ஸோ நீங்கள் வந்து ஃபண்டர் பார்க் வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக வந்து சில்ட்ரன்ஸ், அதுக்கப்புறம் பெரியவங்களுக்கே பார்த்தீங்கன்னா வந்து நிறைய கைண்ட் ஆஃப் புக், இந்த மக்காவ் பேர்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சிங்கப்பூர், அதுக்கப்புறம் வெளிநாடுகள் நிறைய இடத்துல வளர்ப்பாங்க வீட்லேயே பெட்டாகவே. அதே மாதிரி இந்த மாதிரி நிறைய பார்க்ஸ் வந்து இந்த மாதிரி பேர்ட்ஸை எக்ஸ்க்ளூசிவாக வந்து பார்க்குறதுக்கு இருக்குது. பட் நம்ம தமிழ்நாட்டில் பார்த்திங்கன்னா சில இடத்துல தான் இருக்குது. பட் நான் ஃபஸ்ட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணது பார்த்திங்கன்னா வந்து ஏலகிரி. ஸோ நீங்கள் எல்லாருமே வந்து ஃபண்டர் பார்க் போய்ட்டு குழந்தைங்களோட ஒரு ஃபேமிலியோட போனீங்கன்னா செம்ம சூப்பராக என்ஜாய் பண்ணலாம். அதே மாதிரி அந்த கோழிகள்லாம் நிறைய பார்த்துருப்பீங்க, நிறைய வெரைட்டிஸு. சைனீஸுன்றாங்க, நெதர்லாண்டுன்றாங்க, அமெரிக்காவில் பார்த்தா பிரம்மா பெருசாக இருக்கான். ஸோ இந்த மாதிரி நிறைய ஒரு பார்க்குறதுக்கே ஒரு வித்தியாசமாக இருக்குது. ஆனால் கடைசியில் என்ன தான் இருந்தாலும் நம்ம ஊர் சிப்பிப்பாறை டாகையும் அவங்க காட்டுறாங்க. அதே மாதிரி சில பேர் வந்து இந்த மாதிரி பேர்ட்ஸையும் பார்த்துட்டு ஃபன் டைமாக வந்து கன் ஷூட்டிங், அதுக்கப்புறம் வந்து இதில் மெயினாக பார்த்தீங்கன்னா 70 ஒரு டீமில் வந்து ஒரு வீடியோ பார்க்குற மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அதை நான் வந்து பார்க்கலை, ஏன்னா நான் வந்து இந்த மாதிரி போனி பார்த்தேன். அதுக்கப்புறம் வந்து எனக்கு ஷூட்டிங் கொஞ்சம் ஆர்வம்னால ஷூட்டிங்கில் வந்து லைட்டாக சும்மா அந்த பெயிண்ட்பால் ஷூட்டிங் வந்து ட்ரை பண்ணேன். ஸோ இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ்லாம் நிறைய இருக்குது. ஸோ இவங்க ஆக்சுவலி ஃபஸ்ட்டு வந்து ஒரு பக்காவான ஒரு செட்டப்பில் வந்து நம்மளுக்கு அப்படியே சூப்பராக காட்டுறது ரொம்ப சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அந்த பறவைகள்லாம் நம்ம கையில் வந்து உட்காரவங்க, நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க, என் தலைமையிலாம் வந்து பறவை வந்து உட்காந்துருக்கும். அதெல்லாம் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும் போது இருக்குது பாருங்கள். சத்தியமாக நீங்கள் எல்லாருமே போய்ட்டு அங்கே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப சூப்பராக பிடிக்கும். இதில் மெயினாக ஒரு மேட்ரு என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் எவ்வளோ ஏர்லியாக மார்னிங் ஒரு ஐ பிலீவ் 9 o'clock 9:30 அவங்க ஆரம்பிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். மேக்ஸ் 10 ஆரம்பிச்சிடும். நீங்கள் ஃபஸ்ட்டு போயிட்டீங்கன்னா இந்த பேர்ட்ஸ்லாம் வந்து ஃபீடிங் டைம் வந்து ரொம்ப ஸ்டார்டிங்கில் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நம்ம கையில் வந்து சீட்ஸ் கொடுத்து அதை சாப்பிட வைக்கிறாங்க. ஸோ அப்போ வந்து இந்த பேர்ட்ஸ் வந்து நீங்கள் இன்னும் லேட்டர் டைம் ஒரு 12 o'clock 2 o'clock போய் பேர்ட்ஸ் ஃபுல்லானனால நம்ம கிட்ட வராது, கொஞ்சம் தள்ளியே இருக்கும். இதில் பர்டிகுலராக ஒரு பேரட் பார்த்துருப்பீங்க, ஒரு மாதிரி பிங்க் கலரில் லைட்டாக க்ரே கலர் பேரட்டாக ஒன்று இருக்கும். அந்த பேரட் மட்டும் அப்படின்னா சாப்பிட்டனால நம்மக்கிட்ட வரவே இல்லை. இதில் மெயின் மேட்டர் என்னன்னா, காதில் வந்து கமல் போகிற லேடிஸ், அதுக்கப்புறம் கொஞ்சம் செயின் போட்ட லேடிஸை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ஏன்னா அவன் வந்து பிடிச்சி இழுக்கிறான். டப்பு நீங்கள் டிஷர்ட்டே பார்த்தீங்கன்னா அதை பிடிச்சி இழுத்துருப்பான் சில இதுலலாம். ஸோ இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எனக்கு ரொம்ப புதுமையாக இருந்தது. கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி டீம் ஹங்க்ரி குண்டாஸை சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ until then it's bye from Frank.